हरि बोल। हरे कृष्णा। मोनिஷா மாதாஜி பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஓகே. நம்ம வந்து இப்போ சாப்டர் 5 பார்க்க போகிறோம். லெவல் 2ல பகவானோட அனுகிரகத்தில் நல்லபடியாக நம்ம பார்ப்போம். சாப்டர் 5ஓட தலைப்பு வந்து கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அப்படின்றது. ஏன்னா ஃபஸ்ட்டு 6 சாப்டர்ஸ் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக கர்மயோகம் பற்றி நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு என்ன, தேர்ட் சாப்டரில் கர்மயோகம்னே பிரத்யேகமாக பார்ப்போம். அதுக்கப்புறம் ஞானயோகம்ன்றது பார்ப்போம். இப்போ வந்து கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதாவது பகவான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூன் ஃபீட் பண்ணுறாங்க, சரிங்களா? எப்படி நம்மளோட செயல்களை பண்ணணும், தரம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகாக நமக்கு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு கர்மானா என்ன, அந்த செயல்கள்லாம் என்னென்ன, அந்த செயல்களை எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது டிரான்சென்டென்டல் நாலேஜ் மூலயமா. அதுக்கப்புறம் ஒரு புரிதல் அப்படின்றது வரும்போது டிரான்சென்டென்டல் நாலேஜோட நம்ம வந்து கர்மாவை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன கர்மா வந்து உயர்ந்ததுன்னு தெரியும். அப்படின்னா என்ன செயல்கள் உயர்ந்த செயல்கள்னு தெரியும்னா கிருஷ்ண உணர்வில் செயல்கள் தான் ரொம்ப உயர்ந்தது. ஏன்னா அதில் தான் நம்மளுக்கு வந்து கர்ம பலன் வராது, பகவானை நம்ம ப்ளீஸ் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம வந்து கர்மயோக கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அப்படின்றத நம்ம வந்து 5வது அத்தியாயத்தில் பகவான் நமக்கு ரொம்ப நல்லபடியாக கொடுக்குறாங்க உபதேசங்கள். நம்ம அப்படி ஸ்லோகங்களோட பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடலாம். ஸ்ரீதேவி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சுதா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தான் படிக்கிற மாதாஜி. ஹலோ, கேக்குதுங்களா? கேக்குது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராதஸ்ய ஞானானஞ்சன ஷலாக்கயா சஷூர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்யா மனோபீஷ்டம் சதாபிதம் ஏனே பூத்தலே ஸ்வயம் ரூபம் கதா மகயம் ததாதி பதாதிகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீயுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சக கண ரகுநாத விதம் தம் ச விஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணா பாதான் சக கணலலிதா ஸ்ரீ விஷா கான் விதாம்ச ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீன பந்து ஜகத்பதே கோபேஷே கோபிகா காந்தாதா ராதா காந்ததா நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி வருஷ பானுசூதே தேவி பிரணமாமி ஹரி பிரியே. வாஞ்சா கல்ப பதுஷ்ய கிருபா சிந்துய ஏவச பதிதானாம் பாவனையோ வைஷ்ணவயோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராஹ்மண ஹிதாயச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகா பதாந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாமனே கௌரவித் விஷே நமக. உறவே கௌரவ சந்திராய ராதிகாயை ததாலேயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி கௌரி வாணி பிரசராணி நிர்விசேஷ சூன்யவாதி வாசாத்ய தேசதாரணே.
பஞ்சதத்வாமக கிருஷ்ணம் பக்தரூப ஸ்வரூபகம் பக்தவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌரவ பக்த விருத. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, பகவானுக்கு ஆச்சாரியருக்கு பரம்பரைக்கு நல்லபடியா நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கோம். ஹரி போல். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. அழகா வாசி மாதாஜி. ஹரி போல். உண்மையிலேயே பகவான் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க பரம்பரையிலையும். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஓகே. இப்ப நம்ம வந்துட்டு 5வது அத்தியாயமோட சுருக்கம் என்னன்றது அப்படியே நம்ம பார்த்துட்டு நம்ம ஸ்லோகங்களோட பார்க்கலாம். 5 செக்ஷன்ஸ் இருக்கு. சரிங்களா? ஒண்ணு என்ன அப்படின்னா, தாமரை எழில் நீரை போல நம்மளோட செயல்கள் இருக்கணும் அப்படின்றது. செயலாற்றும் மூவர் யாரு அப்படின்றத பார்ப்போம். அப்புறம் சமமாக பார்த்தல் அப்படின்றது. அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகம் வந்து அறிமுகம் அப்படின்றது. அதுக்கப்புறம் அமைதிக்கான வழி அப்படின்றது என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம் 5வது அத்தியாயத்துல. சரிங்களா? கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அப்படின்றது தான். இப்போ நம்ம ஸ்லோகம் நம்பர் 1 நம்ம பார்க்கலாம். 5.1. அருள்மொழி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்லோகம் சொல்லிட்டு சொல்லிடுறேன் மாதாஜி. மாதாஜி வாசி. ஓப்பனிங் ஸ்லோகம் சொல்லிடுமா? அவசியம் மாதாஜி சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. அத பஞ்சமோ அத்தியாயः சந்நியாச யோகः. अर्जुन उवाच सन्न्यासं कर्माणां कृष्ण पुनर्योगं च संससि यच्छ्रेये यदायोरेकं तन्मे ब्रूहि सुनिश्चितम्. ம். அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரை முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவ்விரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. ஸோ இப்போ நம்ம இந்த ஸ்லோகத்துல என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அர்ஜுனன் வந்து இங்க மறுபடியும் கொஸ்டின் கேட்குறாங்க. சரிங்களா? என்ன கேட்குறாங்க அப்படின்னா, செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். ஏன்னா 3rd சாப்டர்லையும் இதே தான் அர்ஜுனன் கேட்டிருப்பாங்க. செயல் பண்ணணுமா இல்லை செயலை துரத்தல் சிறந்ததா? ரெண்டுல எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்க அப்படின்னு வந்து பகவான்கிட்ட கேட்டிருக்காங்க நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் இப்போ 2வது அத்தியாயத்துலேருந்து பார்த்தோம்னா சோல் அப்படின்றத பற்றி பகவான் வந்து கொடுத்துருப்பாங்க நமக்கு உபதேசங்கள். சரிங்களா? ஆத்மா அழியாதது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆத்ம ஞானம் கொடுத்ததுக்கப்புறம் ஸ்ருத பிரஜன் பற்றிலாம் சொல்லியிருப்பாங்க. பக்தி பண்ணணும், இந்த ஜடோலக விஷயங்கள்லேருந்து விலகி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி 3வது அத்தியாயத்தில் 4வது அத்தியாயத்துலேயும் பகவான் வந்து கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்களுக்கு கடமை அப்படின்றதெல்லாம் இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அப்புறம் எல்லா செயல்களும் வந்து யாகத்தில் நிலை பெறுது எல்லா பாதையும் அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்படிலாம் எல்லாம் நல்ல உபதேசங்கள்லாம் கேட்டுட்டு அப்புறம் மறுபடியும் கடைசியில் அர்ஜுன்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, எழுந்து போர் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நம்மளும் நேத்திக்கும் பார்த்தோம் அந்த ஸ்லோகத்தை. எழுந்து போர் பண்ணு, இந்த ஞானம்ன்ற கவசத்தை பூண்டுக்கிட்டு போர் பண்ணு அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ அர்ஜுனனுக்கு மறுபடியும் வந்து சந்தேகம் வரும். என்ன அப்படின்னா, செயல் பண்ணணுமா இல்லை செயலை துரத்தல் சிறந்ததா அப்படின்றது. சரிங்களா? அப்போ செயலை துறக்கிறது அப்படின்றது இந்த இடத்துல ஆனால் 3rd சாப்டருக்கும் இங்கேக்கும் வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? இப்போ செயலை துரத்தல் அப்படின்றது என்னென்னா, இந்த தவத்தில் ஈடுபடுறாங்க இல்லையா? ஸோ அந்த நிலை. அவங்க என்ன பண்ணுவாங்க, முழுக்க ஜடோலக விஷயங்கள்லேருந்து விலகிருந்து தவத்தில் ஒருநிலைப்படுத்தி லிபரேஷன் ஆகிறது. சரிங்களா? முக்தி அடைகிறது. இன்னொன்று வந்து பக்தியில் செயலாற்றவும், பக்தி சேவையில் ஈடுபடுறது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி 2 விஷயத்தில் எது வந்து உயர்ந்தது, இந்த 2ல் எது நன்மை தருவது அப்படின்றது வந்து அர்ஜுனன் வந்து கொஷின் கேட்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். எது சிறந்தது, துறவா இந்த மாதிரி மெடிடேட் பண்ணுறது இல்லை பக்தியுடன் செயலா, பக்தி சேவை செய்கிறது சிறந்ததா அப்படின்றத கேட்குறாங்க. சந்தேகம் என்கிற அசுரனை சரியான நேரத்தில் சரியான ஆதாரத்தின் மூலமாக தோற்கடிக்கப்பட வேண்டும். நம்மகிட்ட சந்தேகம் வர்றது தப்பு இல்லை. சரிங்களா? அது வரணும். அப்போதான் நம்மளுக்கு தெளிவே கிடைக்கும். ஆனால் நம்ம எங்கேருந்து நம்ம வந்து அந்த சந்தேகத்தை போக்கிக்கணும் அப்படின்னா,
குரு, சாது, சாஸ்திரம் 3ம் ஒரே விஷயத்த சொல்லணும். அதுதான். சரிங்களா? ஸ்ட்ரெயிட்டா நம்ம குரு அப்ரோச் பண்ணி பானஃபைட் பரம்பரால வர குரு எல்லாருமே என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பா கரெக்ட்டான மெசேஜ் பகவான் என்ன குடுத்துருக்காங்களோ, அதே நாலேட்ஜ தான் நமக்கு குடுப்பாங்க. அது ஒரு விஷயம். சரிங்களா? ஆ பொதுவா என்னன்னா, குரு சொல்றதும், சாது சொல்றதும், சாஸ்திரம் சொல்றதும் 3ம் ஒண்ணே இருக்கணும். சரிங்களா? இப்ப குரு வந்து சுப்ரீம் பர்சன் ஆஃப் காட் வந்து கிருஷ்ணா அப்படின்னு சொல்றாங்கன்னா, சாஸ்திரத்திலயும் அது இருக்கணும், சாதுவும் அது சொல்லியிருக்கணும். சரிங்களா? ஸோ இந்த மாரி 3 பேரும் ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்போது, அது வந்து நம்ம கண்ண மூடிக்கிட்டு ஃபாலோ பண்ணலாம். அதனால தான் எப்பயுமே நம்ம ஆன்மீகத்துல ஏதோ நம்ம பாட்டுக்கு நமக்கு தோணுனது, இல்ல மத்தவங்களுக்கு தோணுனதெல்லாம் வேற நம்ம செஞ்சுட்ருப்போம். அதெல்லாம் செய்யவே கூடாது. சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும்னா, சாஸ்திரத்துல இருக்கா? இப்ப ஏதாவது ஒரு அவதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட சொன்னா கூட, நம்ம வந்து கேட்கணும். சாஸ்திரத்துல இருக்கா? இந்த மாரி அவதாரம் இருக்கு, நடக்க போகுதுன்றது இருக்கா? அப்படின்னு நம்ம கேட்கணும். கேட்கணும் இல்ல, நம்ம செக் பண்ணணும். சரிங்களா? பாகவத்துல எல்லாமே இருக்கும். நடந்தது, நடக்க போறது எல்லாமே இருக்கு. ஸோ அந்த வகையில நம்ம வந்து அத அதிகாரப்பூர்வமா, ஆதாரப்பூர்வமா இருந்தா மட்டும் தான் ஆன்மீகத்துல நம்ம அத ப்ரொசீட் பண்ணணும். இல்லன்னா அது வந்து நம்மள சரியான பாதைக்கு கொண்டு போகாது. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் இதுல. சரிங்களா? எப்படி நம்ம ஒரு ஸ்கூல்ல பிள்ளைங்கள சேர்க்கிறதோ, இல்ல ஒரு ஆஃபீஸ்ல போய் நம்ம அக்ரீமெண்ட் பண்ணி நம்ம வந்துட்டு ஜாயின் பண்றதோ, எல்லாத்துலயும் நம்ம என்ன பண்றோம்? அது வந்து அ ஆத்தென்டிகேட்டடா இல்லன்னா அது வந்து உண்மையானது தானா? அதெல்லாம் நம்ம வந்து செக் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அது மாரி ஆன்மீகத்தில மட்டும் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, நமக்கு தோணுனது, மத்தவங்களுக்கு தோணுனது எல்லாத்தையும் சேர்ந்து போட்டு குழப்பி ஏதோ ஒண்ணு பண்ணிட்டே இருப்போம். அது மாரி பண்ணக்கூடாது. வேதத்தில இருக்கா? சாஸ்திரத்தில இருக்கா? குரு சொல்லியிருக்காங்களா? சாது சொல்லியிருக்காங்களா? அப்ப நம்ம அத என்ன பண்ணலாம்? 3 பேரும் ஒரு விஷயத்த சொல்லும்போது, நம்ப அவசியம் அத கண்ண மூடிட்டு ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? அப்ப ஆதாரத்தின் மூலமாக தோற்கடிக்கப்பட வேண்டும். நம்ம சந்தேகம்ன்றது வரலாம், தப்பில்ல. ஆனா அது போக்கிக்கும் முறை என்ன அப்படின்னா, ஆதாரம். அதன் வழியா தான் நம்ம வந்து அத வந்து போக்கிக்கணும். இல்லை என்றால் அது நம் நம்பிக்கையை சிதைத்து விடும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஆ அடுத்தது சந்தேகம் இருந்தால் தகுந்த அதிகாரியிடம் அப்பன்னா பானஃபைட் பரம்பரால அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரால வர குரு கிட்டேருந்து நம்ம என்ன பண்ணணும்? அந்த சந்தேகத்த நம்ப தெளிவுபடுத்திக்கணும். ஏன்னா நம்ம நேத்திக்கு ஒரு ஸ்லோகம் பார்த்தோமா? 4.34ல தத்விதி பிரணிபாத்தேன்னு அந்த ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? ஆன்மீக குரு வந்து தன்னுணர்வுல இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த பாதை ரொம்ப நல்லா தெளிவா தெரியும். பகவானை அடையிற பாதை, அந்த மார்க்கம். அது ரொம்ப நல்லா தெரியும். அப்ப அப்படிப்பட்டவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணணும்? நம்ம போய் கேட்டு நம்மளோட சந்தேகங்கள போக்கிக்கணும் அப்படின்றது. சரிங்களா? நான் இது எப்பயும் சொல்ற எக்ஸாம்பிள் தான். ஒரு ஊருக்கு நம்ம போறோம். அதுல ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்டா, செகண்ட் ஸ்ட்ரீட்டா, தேர்ட் ஸ்ட்ரீட்டான்னு தெரியல நமக்கு. எந்த ஸ்ட்ரீட்ல நம்ம போக வேண்டிய வீடு இருக்குன்னு தெரியல. அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த ஊர்க்காரவங்கள கேட்போம். இந்த ஸ்ட்ரீட் இந்த அட்ரஸ் எங்கெங்க இருக்கு அப்படின்னு. உடனே அவங்க சொல்லுவாங்க, ரைட் போய் லெஃப்ட் போய் அங்க ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். அது பக்கத்து வீடுன்னுவாங்க. சரியா? அப்ப அந்த ஊர்க்காரவங்களுக்கு தெரியும். அந்த அந்த வீடு எங்க இருக்கு அப்படின்னு. நம்மளுக்கு சரியா கைடன்ஸ் குடுப்பாங்க. இதே வெளியிலேருந்து யாரோ நம்மள மாரியே வரவங்க கிட்ட கேட்டா அவங்க சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. இல்லையா? அதே மாரி தான். அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையில ஆன்மீக குருவுக்கு அந்த பாதை தெரியும். பக்தி பண்ணி பகவான எப்படி அடையறது அப்படின்றது தன்னுணர்வுல இருக்கிற ஆன்மீக குருவுக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு எந்த ஒரு டவுட் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? ஆன்மீக குருவோட கைடன்ஸ்ல நம்ம அத ஃபாலோ பண்ணணும். அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சந்தேகத்தோடயே இருக்கிறதும் தப்பு. சந்தேகத்த நம்மள மாரியே குழப்பமா உள்ளவங்க கிட்ட கேட்டு சரி பண்ணிக்கிறதும் தப்பு. சரிங்களா? யார்ட்ட கேட்கணும்? சந்தேகமே இல்லாம தெளிவா இருக்கிறவங்க கிட்ட கேட்கணும். அதுதான் ஆன்மீக குரு. பானஃபைட் பரம்பரால வர்றவங்க. சரிங்களா? இப்ப வந்து 5.2 ஸ்லோகம். ம். அருள்மொழி மாதாஜி. அருணா மாதாஜி படிக்கிறீங்களா? வாசிக்கிறீங்களா மாதாஜி? அருணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அவங்க இல்லைன்னா தனலட்சுமி மாதாஜி நீங்க வாசிச்சீங்க மாதாஜி. वासिक्रमाचार्य श्री भगवानुवाच संन्यास कर्मयोगश्च निःश्रेय सहरावपौ तयोस्तु कर्मसन्न्यासत्कर्मयोगे योः विशஷ்யதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தார். செயலைத் துறத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவ்விரண்டில் செயலைத் துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். ஹரே கிருஷ்ண போல மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப பகவான் வந்து உபதேசம் குடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, செயலை துரத்தல் அதாவது தவம் பண்றாங்க இல்லைங்களா? ஆ இந்த விஷயம். இன்னொன்னு வந்து பக்தியோட செயல் பண்றது. 2மே முக்திக்கான மார்க்கம் தான். சரியா? 2 இதுலயுமே நம்ம என்ன பண்ண முடியும்? முக்தி அடைய முடியும். ஆனா,
பகவான் அழகாக சொல்கிறாங்க, இந்த இரண்டையும் விட செயலை துறப்பதை விட பக்தி துறையில் செயல்படுவது சிறந்ததாகும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். இதுக்கு நிறைய காரணங்கள் நம்ம இது வரைக்கும் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அஷ்டாங்க யோகத்துலையும் பார்ப்போம், பக்தி யோகத்துலையும் பார்ப்போம். எதனால் அப்படின்னா செயல் பண்ணாமலே நம்ம வந்து தவத்தில் இருக்கும்போது என்ன ஆகுது, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும். மனம், புலன்கள், எல்லாத்தையும் நம்ம இந்திரியங்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். அப்போ நம்மளுக்கு அது எப்பயுமே ஆக்டிவானது. ஆத்மா, மனம், புலன்கள் எல்லாமே ரொம்ப ஆக்டிவானது. நம்ம ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். அப்போ அப்படிப்பட்டதை நம்ம கண்ட்ரோல் பண்ணும்போது என்ன ஆகும், அது வந்து ஒரு நேரம் ஒரு நாள் வீழ்ச்சியில் கொண்டு போய் விட்டுரும் நம்மள, இல்லைங்களா? ஸோ அதனால செயல் பண்ணாமல் இருக்கிறத விட பக்தி சேவையில் செயல் பண்ணுறதுன்றது ரொம்ப சிறந்தது. அது ஏன்னா நம்ம எல்லாத்தையும் நம்ம என்கேஜ் பண்ணுறோம், சேவால் என்கேஜ் பண்ணுறோம். அது ஒன்று. இன்னொன்று வந்து இப்போ நம்ம ஃபேமிலியில் நம்மளுக்கு எல்லாரையும் பிடிக்கும், சரிங்களா? ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட் பிடிக்கும், குழந்தைங்கள பிடிக்கும், அப்பா அம்மா பிடிக்கும். எனக்கு உங்கள் எல்லாரையும் பிடிக்கும்னு சொல்லிட்டு மனசில் மட்டும் நினச்சிக்கிட்டு இருந்தா அன்பு வெளிப்படுமா அப்படின்னா தெரியும், ஓ இவங்களுக்கு நம்மளை பிடிக்கும் அப்படின்னு தெரியும். ஆனால் அதே நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுப்போம், இல்லைங்களா? வேணுங்கிறத செய்யும் போது நம்மளோட அன்பு அந்த செயலில் வந்து வெளிப்படுது, இல்லைங்களா? அப்போ எது எது நம்மளுக்கு வந்து இன்னும் நல்லா ரெசிப்ரோகேட் பண்ணும், நம்ம அன்பை எப்படி வெளிப்படுத்துவோம், அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம செய்வோம், இல்லைங்களா? நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு அனுசரித்து நம்ம செய்யும்போது நம்மளோட அன்பு வந்து பல மடங்கு வெளிப்படுத்த முடியும் நம்மளால். அதே மாதிரி நம்ம வந்து தவம் அப்படின்றது பகவானை மெடிடேட் பண்ணி அடைய முடியும், ஆனால் அது சிரமமான பாதை. ஆனால் வந்து அதே நம்ம செயலாக நம்ம கொண்டு வரும்போது பகவான் மேலே நம்மளோட அன்பை வெளிப்படுத்தும் போது பக்தி சேவையில் அது இனிமே ரொம்ப அழகாக நம்மளால் ரெசிப்ரோகேட் பண்ண முடியும். அதில் நம்மளுக்கு என்ன ஆகாது, வீழ்ச்சின்றதும் கிடையாது, சரிங்களா? ரொம்ப அழகாக நம்மளால் ரெசிப்ரோகேட்டும் பண்ண முடியும். அதுதான். அப்போ பக்தி தொண்டு துறவை விட மேன்மையானது. அப்போ பக்தி சேவையில் ஈடுபடுறது தான் துறவை விட மேன்மையானது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். திவ்யமானதும், இந்த பக்தி சேவைன்றது திவ்யமானது, பாவ விளைவுகளும் நமக்கு கிடைக்காது அதில், சரிங்களா? நம்மளுக்கு வந்து அது வந்து அக்கர்மா, அதனால் நம்மளுக்கு ஜட உலக சம்பந்தத்துலேருந்து நம்ம என்ன பண்ணுது, அது விடுதலை பண்ணுது, சரிங்களா? முக்கியமாக பாவ விளைவுகளும் கிடையாது. அதனால் நம்ம ரொம்ப அழகாக என்ன பண்ணணும் அப்படின்னா பக்தி சேவையில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். ஏன்னா பகவான் அதை தான் நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இல்லைங்களா? பக்தி தொண்டில் செயல்படுவதே சிறந்தது அப்படின்றத பகவான் ரொம்ப அழகாக நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா உன்னோட டியூட்டியை பண்ணு, பக்தி மார்க்கமாக பண்ணு. அர்ஜுனன் போர் பண்ணுறாங்க அவங்க டியூட்டி, ஆனால் அது என்ன பண்ணுறாங்க, தர்மப்படி பகவானுக்காக பண்ணுறாங்க, இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையிலையும் செய்கிற எல்லா செயல்களும் நம்மளோட டியூட்டியாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் அது பகவானை திருப்தி பண்ணக்கூடிய தர்மத்தின் வழியில் இருக்கிறதா இருக்கணும் அப்படின்றத நம்ம லெசனாக எடுத்துக்கிறோம். ஒருவர் அனைத்தையும் துறந்தவரோ அல்லது தன்னிலையில் இருப்பவரோ எதுவாக இருந்தாலும் அவர் கிருஷ்ண உணர்வில் உள்ளாரா என்பது தான் முக்கியம். அந்த பாவம் தான் முக்கியம், சரிங்களா? இப்போ தவம் பண்ணுறாங்க, அவங்க வந்து பரமாத்மாவை மெடிடேட் பண்ணுறாங்க, புலன்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணி பண்ணுறாங்க, கஷ்டமான பாதை தான். ஆனால் அவங்க அடையிறது பகவானோட லோகம் பிரம்மஜோதி அடையிறாங்க, சரிங்களா? அதே வந்து இன்னொருத்தவங்க பக்தி சேவையில் ஈடுபடுறாங்க, இந்த மாதிரி புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறது, சாண்டிங் பண்ணுறது, பஜன் கீர்த்தன்லாம் படிக்கிறது, பாடுறது, இதெல்லாம் பண்ணுறாங்க. அப்போ இதெல்லாமே என்ன அப்படின்னா நம்மளை பகவான்கிட்ட கொண்டு போகிற நிலை தான், சரிங்களா? ஸோ அதனால் கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ணா அதில் இருக்காங்களா, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, சரிங்களா? அப்போ அது வந்து அக்கர்மால வரும் நமக்கு. 5.3 ஸ்லோகம் மாதாஜி. கீதா மாதாஜி படிக்கிறீங்களா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கீதா மாதாஜி. ओके ओके माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ज्ञेयः स नित्यः सन्न्यासी यो न वेष्टि न काङ्क्षति निर्बन्धो हि महाबायो सुखं बन्धात् मुस्यदेह। எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசியாவான். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளில் இருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோர் பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். அப்போ யார் ஒருத்தவங்க தனது செயல்களின் விளைவில் விருப்பு வெறுப்பற்றவனோ, அப்போ பகவானுக்கான செய்யக்கூடிய செயல்கள் எப்படி இருக்கணும், பலன்கள் பற்று இல்லாமல் இருக்கணும், இல்லைங்களா? விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கணும். எனக்கு பிடிக்கும்னா இப்போ சாண்டிங் இருக்குது, சரிங்களா? நம்ம சாண்டிங் பண்ணணும், 4 ரவுண்ட்ஸ் பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும் L2ல், சரிங்களா? ஏன்னா நம்ம இப்போ ஹையர் கிரேட் வந்துட்டோம், L1லேருந்து L2 வந்துட்டோம், இல்லைங்களா? அதனால் அவசியம் பண்ணணும். இப்போ அது மாதிரி சாண்டிங் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறோம், சரிங்களா? அதில் வந்து விருப்பு வெறுப்பு, சரி எனக்கு முடியுது அதனால் நான் பண்ணுறேன், இல்லை எனக்கு டைம் இருக்குது அதனால் நான் பண்ணுறேன், அப்படிலாம் இல்லை.
அதே மாதிரி வந்துட்டு முடியல எனக்கு டைம் இல்லை அதனால நான் பண்ணல அப்படி இல்லை. பண்ணணும்னா பண்ணணும். கடமையா பண்ணணும். அதுலயும் வந்து நான் சாண்டிங் பண்ணா என்னோட ஃபேமிலில உள்ள பிரச்சனைலாம் தீந்துருமா? அப்படிலாமும் கிடையாது. சரிங்களா? பகவான திருப்தி பண்றதுக்காக. நம்பள ஸ்பிரிச்சுவலா உயர்த்திக்கிறதுக்காக. அந்த மாரி தான் அந்த செயல் இருக்கணும். சரிங்களா? சாண்டிங் அப்படின்றது. ஸோ அப்போ அ எல்லாமே, எல்லா செயல்களும் அ விருப்பு, வெறுப்பு எனக்கு பிடிக்கும் அதனால நான் பண்றேன். எனக்கு பிடிக்கல அதனால பண்றேன். அந்த மாரிலாம் இல்லாம நண்பன், விரோதி இந்த மாரி இந்த பாகுபாடு, டுயாலிட்டிஸ் இல்லாம நம்மளோட செயல்கள் இருக்கணும். அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். சந்நியாசன்றது நம்ம காட்டுல போய் காவி உடை அணிஞ்சு தவம் பண்றது அப்படிலாம் இல்ல. சரிங்களா? அதுதான் அந்த ப்ராசஸ் தான் இல்ல. நம்ம வீட்லயே இருக்கிறோம், கிரகஸ்த வாழ்க்கையிலே இருக்கிறோம். ஆனா நம்மளோட செயல்கள் முழுக்க பகவான சம்மந்தப்படுத்தி பக்தி மார்க்கமா நம்ம வாழ்க்கை இருக்கு அப்படின்னா, அதுவே சந்நியாசம் தான். சரிங்களா? ஜட உலகத்திலேருந்து விலகி இருக்கோம், மனம் ஃபுல்லா பகவான் இருக்காங்க அப்படின்னா, அதுவே துறவு தான். சரிங்களா? ஸோ அந்த வகையில சந்நியாசி ஆவான். பலம் பொருந்திய பெண்களுடைய யாருச்சுன்னா, எல்லா இருமைகளிலிருந்தும் இந்த இருமைகள்ன்றது சரீரத்துக்கு தான். சோல் நிலையில நம்ம இருந்து பார்த்தோம்னா, நமக்கு நண்பனும் கிடையாது, விரோதியும் கிடையாது. எல்லாருமே ஆத்மா பகவானோட பக்தர்கள். கரெக்ட்டுங்களா? அதே மாரி வெப்பம், குளிர் சோலுக்கா, உடம்புக்கா? உடம்புக்கு. எல்லாமே நம்ம பார்த்தோம்னா, பிடிக்கும், பிடிக்காதுன்றது எல்லாமே சரீரத்துக்கு தானே தவிர, ஆத்மாவுக்கு எதுவுமே கிடையாது. சரிங்களா? அதனால நம்ம வந்து இருமைகள்லேருந்து விடுபட்டு இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா, சரீரம் சார்ந்து நம்ம வந்து விருப்பு, வெறுப்புல ஈடுபட்டோம்னா, பலனுள்ள விஷயங்கள் நம்மளுக்கு செயல்கள்ல நம்ம ஈடுபட்டுருவோம். சரிங்களா? அப்போ பௌதிக பந்தத்திலிருந்து எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். யாரு? டியூயாலிட்டிஸ்லேருந்து விடுபடுறவங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். உண்மையான துறவி ஜட பற்றுதலை எப்படி கடக்கிறார் அப்படின்னு பார்த்தோன்னா, எதுவுமே யாருக்குமே சொந்தமல்ல. கண்டிப்பா. இல்லைங்களா? நம்மளோட சரீரம் நம்ம சூஸ் பண்ணோமா? இல்ல. நல்ல வேளை பகவானே நமக்கு ஹியூமன் லைஃப் குடுத்துருக்காங்க. ஹரிபோல். அதுவும் கிருஷ்ண பக்தி பண்ற அளவுக்கு குடுத்துருக்காங்க. ஹரிபோல். சரிங்களா? இப்ப நம்ம ஏதாவது ஒண்ணு கொண்டு வந்தோமா? ஏதாவது ஒண்ணு நம்பளுதா இங்க? அப்படின்னா இல்ல. எல்லாமே இங்க பகவான் நமக்கு ஏற்கனவே உருவாக்கி வச்சது. உறவுகள்லேருந்து, சரீரத்திலேருந்து, உறவுலேருந்து எல்லாமே பகவான் குடுத்தது தான். இல்லைங்களா? அ அப்புறம் நம்ம துறப்பதுன்றதுக்கு எங்கேருந்து கொஸ்டின் வருது? இப்ப என்னோடதுன்னா நான் வந்து அத துறக்கலாம். எதுவுமே என்னது கிடையாது. சரீரம் முதற்கொண்டு, என்னையே முதற்கொண்டு, எனக்கு கிடைச்ச இந்த உறவுகள் முதற்கொண்டு, எதுவுமே வந்து நம்பளோடது கிடையாது. இல்லைங்களா? எல்லாமே பகவானோடது தானே! இல்லையா? அப்புறம் எங்கேருந்து துறக்கிறது? அப்ப நம்பளே என்ன பண்றோம்? பகவானோட சொத்து எல்லாத்தையும் என்னோடது, என்னோடதுன்னு நெனச்சுட்டு இருக்கோம். சரீரத்தையும் சேர்த்து. இல்லையா? அதுதான் வந்துட்டு நம்ம பண்ற அந்த ஒரு பெரிய மிஸ்டேக் அந்த இடத்துல தான். அதனால எதுவுமே யாருக்குமே சொந்தமில்லை. அப்புறம் துறவு அ அ துறப்பதற்கு கேள்வி எங்கேருந்து வருகிறது? அந்த நிலையில இருக்கணும். யா யாரையும் நம்ம பார்த்தோம்னா, ஃப்ரெண்ட்ஸோ, இல்ல ரிலேட்டிவ்ஸோ, ஃபேமிலில உள்ளவங்களோ எல்லாருமே கிருஷ்ணாவோட டிவோட்டி. சரிங்களா? அப்படி பார்த்தோம்னாலே நம்ம ஆட்டோமேட்டிக்கா மரியாதை குடுப்போம். ஆட்டோமேட்டிக்கா அவங்ககிட்ட நம்ம வந்துட்டு அந்த உரிமை அந்த இதோட நம்ம வந்து இது பண்ணாம ரொம்ப நீட்டா அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கும். சரிங்களா? அதனால எல்லாமே பகவானோடது அப்படின்றது இந்த இந்த பிறவி முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கும் யாருக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. இல்லைங்களா? அதே மாரி தான் போன பிறவி, அடுத்த பிறவி இருக்கக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதனால எதுவுமே நம்மளது இல்ல. சொந்தம் இல்லை அப்படின்றது நம்ம ரொம்ப அதுதான் உண்மை. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த ஒரு தவறான புரிதல்னால நான் எனது, நான் எனதுன்னு தப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுறோம். உண்மையான துறவி ஜட பற்றுதலை எப்படி கடக்கிறார் அப்படின்னு நம்ம இங்க பார்த்தோம்னா, பக்குவமான திவ்யமான அறிவு. பகவத்கீதையை படிக்க படிக்க நமக்கு தெரியும். ஓகே. எல்லாமே பகவான் உயர்ந்தவங்க. நம்ம ஆத்மா அவங்களுக்கு நம்ம பக்தி பண்ணணும். இந்த நாலேட்ஜ் எல்லாம் நம்மளுக்கு கெயின் ஆகுது இல்லைங்களா? படிப்படியா. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் முழுமை நான் அவரது மிக சிறிய பகுதி. இங்க நம்ம வந்து ஓஷன் பார்க்குறோமா? ஓஷனோ இல்லைன்னா ஒரு பாண்டோ. சரிங்களா? பொதுவா கடல் நீர் சொல்லுவாங்க. ஓஷன். அதுல வந்து ஒரு ட்ராப் இருக்கு. நம்ம பார்க்குறோம் இந்த பிக்சர்ல. இதுதான் பிலாசபியே. பிரம்மகௌடிய சம்பிரதாயத்தோட பிலாசபி என்ன அப்படின்னா, அச்சிந்த பேதா பேத தத்துவம் அப்படின்றது. இப்ப பகவான் வந்து கடல் மாரி, நம்ம வந்து அதுல ஒரு ட்ராப் மாரி. சரிங்களா? அ பார்த்தோன்னா ட்ராப்பு அந்த வாட்டருக்கும் சுவை வந்து ஒரே மாரி தான் இருக்கும். எல்லாமே காம்போசிஷன் எல்லாம் இந்த இந்த ஒரு ட்ராப் ஆஃப் வாட்டர்ல இருக்கிற அதே காம்போசிஷன் தான் இந்த கடல்ல இருக்கும். இல்ல இப்படி சொல்லலாம். கடல்ல இருக்கிற அந்த காம்போசிஷன் தான் இந்த ட்ராப்லயும் இருக்கும். இல்லையா? வாட்டர் சுவை எல்லாமே. ஆனா அளவுல வந்து இது ரொம்ப ரொம்ப சின்னது. ஓஷன் எவ்வளோ பெருசு? அளக்கவே முடியாது இல்லைங்களா? அந்த அளவு. ஸோ அந்த மாரி தான் பகவான் வந்து அன்லிமிட்டெட். சரிங்களா? அவங்க விபு. நம்ப யாரு? அணு. அவங்களோட ஒரு அம்சம். பின்ன பகுதி. சரிங்களா? அப்ப கிருஷ்ணர் முழுமை நாம் அவரது சிறிய பகுதி. அப்படின்றத நம்ம எப்பயுமே உணரணும். பகுதி என்று முழுமைக்கு ஈடாகாது. என்னைக்காவது நம்ம வந்து இந்த டிராப் ஆஃப் வாட்டர் வந்து ஓஷனோட
சொல்லுமா மாட்டோம் இல்லைங்களா? ஏன்னா இது வந்து விபு அன்லிமிட்டெட். ட்ராப் வந்து ஒரு சின்ன ஒரு பார்ட் துளி இல்லைங்களா? ஸோ அதனால ஈடாகாது. ஒண்ணும் ஆகாது என்னைக்கும். கிருஷ்ணர் எதையெல்லாம் அளிக்கிறாரோ, அதை அவருடைய சேவையில் ஈடுபடுத்துவேன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். யார் வந்து ஜடப்பட்டதுல கிடக்குறாங்களோ, இப்ப நமக்கு ஒரு பூ பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க. இங்க நம்ம அதான் பிக்சர் பார்க்குறோம். அந்த பூ நம்ம உருவாக்குனோமா? அந்த செடி, அந்த விதை, அதில உள்ள உயிரு, அந்த பஞ்சபூதங்கள், அந்த செடி வளர்றதுக்கான விஷயங்கள், இதெல்லாம் நம்பளோடதா? அந்த காற்று, இது தண்ணீர் எல்லாம் இல்ல. எதுவுமே நம்ம உருவாக்கல. எல்லாம் ஆல்ரெடி இருக்கு. அந்த விதை, அந்த மண்ணு, அ அந்த விதையில உயிரு, அதுக்கப்புறம் காற்று, வெப்பம், தண்ணீர் எல்லாமே ஆல்ரெடி பகவான் உருவாக்கியிருக்காங்க. அதுல ஒரு பூ வருது. சரிங்களா? அந்த பூவ நம்ம என்ன பண்ணணும்? நம்பளுதுன்னு நினைக்காம அத நம்ம திருப்பி கிருஷ்ணாவுக்கு குடுக்குறோம். அப்ப குடுக்கும்போது என்ன ஆகுது? அப்படின்னா, எல்லாமே பகவான்து தானே. அவங்களதே அவங்களுக்கு நம்ம திருப்பி குடுக்குறோம் அப்படின்னா, அதுலேருந்து பகவான் என்ன எடுத்துக்கிறாங்க? அதுல உள்ள அன்பையும், பக்தியும் எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? அதுதான். ஸோ அதுதான் நம்ம வந்துட்டு புரிதலோட நம்ம வந்து நம்மகிட்ட என்னெல்லாம் இருக்கோ, நம்பளையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். என்னது அப்படின்னு நம்ம எதையுமே நினைக்காம, எல்லாமே அதனால நம்ம பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றோம். அப்படின்ற அந்த புரிதலோட நம்ம வந்து நம்ம வரணும். மாதாஜி 5.4 ஸ்லோகம் மாதாஜி. மாணிக்கவேலி மாதாஜி நீங்க இப்ப வாசிச்சு கொடுங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. साङ्ख्ययोगौ पृथक्बालाः प्रवदन्ति न पण्डिताः एकं व्यास्तिस्तदश्यं यग உபயோர்விந்ததே பலம். பக்தி தொண்டு கர்மயோகம் ஜட உலகின் அறிவிலிருந்து வேறுபட்டது என்று அறிவற்றோரே பேசுவர். எவன் ஒருவன் தன்னை இவ்விரண்டு பாதைகளில் ஏதேனும் ஒன்றில் முழுமையாக ஈடுபடுத்துகிறானோ அவன் இரண்டின் பலனையும் அடைகிறான் என்று உண்மையான பண்டிதர்கள் கூறுகின்றனர். ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ அப்போ பக்தி சேவை அப்படின்றதும் சாங்கிய பிலாசபி சரிங்களா? ஆய்வறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. சரீரம் வேறு ஆத்மா வேறு அப்படின்ற நிலையை உணர்ந்து அப்புறம் ஆத்ம நிலையில பக்தி பண்றது. கபிலர் உபதேசம் பண்ண உபதேசங்கள். ஸோ அது இது வந்து வேற வேற அப்படின்னு வந்துட்டு புரிதல் இல்லாதவங்க தான் பேசுவாங்க அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஒருவன் தன்னை இவ்விரண்டு பாதையில் ஏதேனும் ஒன்றில் முழுமையாக ஈடுபடுத்துகிறானோ, ரெண்டு பாதையில் எந்த பாதையில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டாலும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க? அவன் இரண்டின் பலனையும் அடைகிறான் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அது பகவானே அடைகிறாங்க. சரிங்களா? முக்தின்ற மார்க்கம் ரெண்டுத்துக்குமே உண்டு. ஆனால் பக்தி தொண்டு சிறந்தது. ஓகேங்களா? அப்போ ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிறவங்களோட இலக்கு என்னன்னா, அவங்களும் ப்ராக்ரஸ் வந்து பகவானை தான், சுவாமியை தான். சரிங்களா? பக்தி தொண்டிலையும் இலக்கு வந்து பகவான் தான். இதில் வந்து படைப்பின் ஆத்மாவை அவங்க வந்து கண்டுபிடிப்பாங்க. ஆத்மாவை ஃபஸ்ட்டு ரியலைஸ் பண்ணி அதன் மூலயமா அவங்க வந்து ப்ராக்ரஸ் ஆவாங்க. இதில் வந்து ஸ்ட்ரைட்டாக பகவானுக்கு தொண்டு செய்யணும். ஏன்னா இந்த இந்த பாதை கடைசியில் எங்கே தான் கொண்டு வரும்? பக்தி தொண்டுக்கு தான் வரும். சரிங்களா? நான் சரீரமல்ல ஆத்மான்னு தெரிஞ்சு பகவான் யாருன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்? பக்தி தானே பண்ண போகிறோம் இல்லையா அவங்களுக்கு? அதனால் பக்தி தொண்டு அப்படின்றது ரொம்ப புரிதலோட செய்கிறது. ஞானப்பாதை வந்து கடினமானது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஏன்னா இதில் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணணும், சென்ஸு மைண்ட் எல்லாத்தையும். ஆனால் பக்தி பாதைன்றது எளிமையானது. நம்ம வந்து எல்லாத்தையுமே நம்ம என்கேஜ் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அப்போ ஞானப்பாதை கடினமானது, பக்தி தொண்டு எளிமையானது அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். எல்லாரும் தத்துவத்தில் நிபுணர்கள் அல்ல. எல்லாராலையும் ஞானப்பாதையில் அதாவது என்ன நாலேஜில் நிறைய வேதாந்தம் இந்த விஷயங்கள்லாம் இருக்குங்களா, உபநிஷத்துக்கள் இதெல்லாம் வந்து நல்லா கெயின் பண்ணணும். அதில் பக்குவமற்ற துறவு அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஏன்னா வீழ்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்றத பார்க்குறோம். புலன்களை அடக்குவது மிகவும் கடினமானது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ அது என்ன ஆகும் நம்ம அப்படின்னா நம்மளை வந்து வீழ்ச்சி அடைய வைக்கும் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். தத்துவ ஆராய்ச்சியும் பக்தி தொண்டும் ஒரே வழியின் இரண்டு அம்சங்கள். ஒன்று எளிமையானது, மற்றொன்று கடினமானது. இரண்டின் இலக்கும் ஒன்றே. பகவானை தான் அடைகிறாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப சிரமப்பட்டு போய் அடையிற பாதை. எது? சாங்கிய ஃபிலாசபி. சரிங்களா? துறவு. அதே வந்து பக்தி சேவைன்றது ரொம்ப ஈஸியாக பகவானை நம்ம அடையலாம். இதில் வந்து வீழ்ச்சின்றது கிடையாது, கடினமும் கிடையாது. ரெண்டுமே இதில் பக்தி சேவையில் கிடையாது. அது புரிதல் வருது இல்லைங்களா? மைண்டும் சென்சஸ்ஸு எல்லாம் ஆத்மாலாம் ஆக்டிவ் ஆனது. அதை கண்ட்ரோல் பண்ணி ப்ராக்ரஸ் ஆகுறதுன்றது சிரமம். ஆனால் அது வந்து இது துறவு. அதே வந்து
மைண்டு, சென்சஸ்ஸு எல்லாத்தையும் நம்ம பக்தியில ஈடுபடுத்தும் போது நம்ம வீழ்ச்சியும் அடைய மாட்டோம். அதே சமயத்துல ப்ராக்ரஸும் சீக்கிரமாகும். இதுதான். சரிங்களா? இப்ப 5.5 ஸ்லோகம். மாதாஜி? மீனாட்சி மாதாஜி அப்புறமா வாசிச்சு கொடுங்க. துறவி இன்னொன்னு என்னங்க மாதாஜி? துறவி இன்னொன்னு பக்தி. பக்தி. பக்தன். துறவி பக்தன். துறவி பக்தி. ஆ, ஓ, சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மீனாட்சி மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேட்கவே இல்லை. கேக்குதா உங்களுக்கு? கேக்குதா? இப்ப கேக்குது. கேக்குதா மாதாஜி? வாசிங்க மாதாஜி, வாசிங்க. 5th ஸ்லோகம் வாசிங்க. 5வது ஸ்லோகம். यस्साङ्ख्य प्रभावद्ये सदा तत्योग रविदान माताजी कम्यदे ஏகம் சாங்கயம் சாயோகம் சய பிரயஸ்தி ஷா பிரயஸ்தி. எவனொருவன் சாங்கிய யோகத்தினால் அடையக்கூடிய அதே நிலை பக்தி தொண்டினாலும் அடையக்கூடியது என்பதை அறிந்து சாங்கிய யோகத்தையும் பக்தி தொண்டையும் சமநிலையில் காண்கிறானோ அவனே உள்ளதை உள்ளபடி காண்பவனான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரி போல். பஷ்யதி அது இஷ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேட்டீங்க, அதனால சொல்றேன். எவனொருவன் சாங்கிய யோகத்தினால் அடையக்கூடிய அதே நிலை பக்தி தொண்டினாலும் அடையப்படும். ரெண்டுமே வந்து பகவான்கிட்ட தான் கொண்டு போகும். ஆனா ஒண்ணு கடினமானது, இன்னொன்னு ஈஸியானது. சரிங்களா? ஒண்ணுல வீழ்ச்சி அடைவோம், இதுல வந்து வீழ்ச்சி அடைய மாட்டோம். இதுல பக்தியில. ஸோ இந்த புரிதலோடு இருக்கிறவங்க உள்ளது உள்ளபடி காண்கின்றான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்போ உண்மையான ஞானம் உடையவன் எப்படி இருப்பாங்க? ஞானத்தாலும் பக்தி தொண்டினாலும் அடையக்கூடியது ஒன்று எளிமையானது, மற்றொன்று கடினமானது அப்படின்றது. பக்தி சேவைன்றது வேருக்கு நீர் ஊற்றுறது. சரிங்களா? இப்போ செடி இருக்கு, அதோட வேருக்கு வந்து நீர் ஊற்றுறது அப்படின்றது வந்து செயல் இல்லையா? அப்போ அதை வந்து நம்ம வந்து செய்யறதுன்றது பக்தி சேவை. அதே வந்து ஞானம் விருத்தி பண்ணி துறவு அப்படின்றதுன்னா வேரை கண்டுபிடிக்கிறது. சரிங்களா? அது அந்த அந்த நிலை தான் வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இது துறவில் வர்றது. சரிங்களா? அதாவது மரத்தோட வேறு எங்கே இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த நிலைக்கு வர்றதுன்றது துறவு. அதே வந்து வேறு இருக்குன்னு தெரிஞ்சு அதுக்கு தண்ணி ஊற்றுறது பக்தி. ஸோ எது சிறந்தது? கண்டுபிடிக்கிறது மட்டும் போதுமா? இல்லை, அதுக்கப்புறம் சேவாவும் செய்யணும், தண்ணி ஊற்றணும் வேருக்கு இல்லையா? ஸோ பக்தி சேவை தான் உயர்ந்தது. வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒருவர் திறமைசாலியாக இருந்தால் மட்டும் போதாது. சரியான வாழ்க்கைக்கான பாடம் முடிவெடுக்கும் திறனும் இருக்க வேண்டும் அப்படின்ற நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? திறமை மட்டும் போதாது, நல்ல அந்த என்ன சொல்கிறது, அந்த ஸ்மார்ட்னஸும் வேணும். சரிங்களா? எது சிறந்தது அதில் நம்ம நல்லபடியாக நம்மளை ஈடுபடுத்திக்கணும். அந்த விஷயமும் நமக்கு அவசியம் வேணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 5.6 மாதாஜி. மோனிஷா மாதாஜி படிங்க மாதாஜி. மோனிஷா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசி கொடுங்க. சந்நியாசஸ்தோ மகபாஹோ துகமாப்தோ மகயோகத யோகயுக்தோ முனிர்பிரக்ம நசிரேனாதிகச்சதி. இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடாமல் வெறுமனே எல்லா செயல்களையும் துறப்பது ஒருவனை மகிழ்விக்காது. ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள சிந்தனையுடைய மனிதன் தாமதமின்றி பரம்பொருளை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ அந்த வகையில் பக்தி தொண்டில் ஈடுபடாமல், அதான் ஒரு எக்ஸாம்பிள் எப்படி சொல்லுவாங்க, என்ன ஃபேமிலியில் இப்போ எல்லாரையும் நம்மளுக்கு பிடிக்கும், ஆனால் எனக்கு பிடிக்கும் உங்களை அப்படின்றத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்யாமல் நம்ம பாட்டுக்கு இருந்தோன்னா என்ன ஆகும்? அது ரொம்ப நாளைக்கு ஒழுங்காக நீடிக்காது இல்லைங்களா? நம்ம என்ன பண்ணுவோம்? ஆட்டோமேட்டிக்காக செயலில் ஈடுபடுவோம், அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செய்யறது அப்படின்றது. அப்போ தான் அதில் வந்து ஒரு ரிலீஸ் பண்ண முடியும், ஹாப்பினஸ் இல்லைங்களா? அந்த உறவு வந்து நல்லா பலப்படும். ஒரு பாண்டிங் இருக்கும் நமக்கு. அது மாதிரி தான் இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடாமல், பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடாமல் எல்லா செயலும் துறந்து வெறும் மெடிடேஷன் மட்டும் பண்ணுறது அவ்வளோ மகிழ்ச்சி வந்து நம்மளுக்கு தராது. ஏன்னா அதில் அந்த பிளிஸ்ன்றது நம்ம உணர மாட்டோம். அதுதான். சரிங்களா? ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள சிந்தனையுடைய மனிதன் தாமதமின்றி பரம்பொருளை அடைய முடியும், ஈஸியாக நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றத பார்க்குறோம். கிருஷ்ணரிடம் பற்றுதல் கொள்ளாமல் ஜடப்பட்டுதலை துறப்பது என்பது துன்பகரமானது. நம்மக்கிட்ட ஒரு விஷயம் எப்பயுமே இருக்கும், என்ன அப்படின்னா பற்று அப்படின்றது காமனாக இருக்கும்.
எல்லார்ட்டையும் இருக்கும். சரிங்களா? அட்டாச்மெண்ட்டுன்னு. அந்த ஒரு விஷயம் இருக்குன்னா, அதுக்கு ஒரு ஆப்ஜெக்ட் வேணும். இல்லைங்களா? அப்ப நம்ம வந்து பற்றுதல் வைக்கிறதுன்றது, ஆசைப்படுறதுன்றது நம்மளோட இயல்பு. ஆசைப்படாம இருக்க முடியாது. பற்றுதல் வைக்காம இருக்கவே முடியாது நம்மளால. புலன்கள என்கேஜ் பண்ணாம இருக்கவே முடியாது. ஆனா, அத நம்ம வந்து இப்போ கிருஷ்ண பக்தியில பகவான் மேல என்கேஜ் பண்ணோம் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா ஜட உலகத்துலேருந்து நம்ம விலகிடுவோம். ஆட்டோமேட்டிக்கா விலகிடுவோம். சரிங்களா? ஆனா, நம்ம வந்து கிருஷ்ண பக்தியில ஈடுபடாமலே, ஜட உலக விஷயங்கள்லேருந்து விலகணும் அப்படின்னு நெனைச்சோம்னா, அது நம்மளால முடியுமா? அப்படின்னா, ரொம்ப சிரமம். ஏன்னா, நம்மளோட இயல்பே ஆசைப்படுறது, பற்றுதல் வைக்கிறது. அப்ப கிருஷ்ணர் மேல வைக்காம, ஜட உலக விஷயத்துலேருந்து நான் அந்த பற்றுதல விலக்கிக்கணும் அப்படின்னு நெனைச்சா, அது ரொம்ப கடினமானது. சரிங்களா? அதனால பற்றுதல் வைக்கணும். ஆனா, அத கிருஷ்ணா மேல வைக்கணும். ஆசைப்படணும். அத பகவான ஆசைப்படணும். அதுதான். சரிங்களா? ஏன் ஆசைப்படக்கூடாது? அழகா ஆசைப்படலாம். பேராசை பண்ணலாம் கிருஷ்ணா மேல. சரிங்களா? துறவு மட்டும் போதாது ஒருவர் பக்குவம் அடைவதற்கு. கிருஷ்ணரிடம் பற்றுதலை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நல்ல ஆசையா. இவ்வளோ நாள் ஏன் விட்டேன்? அத நினைக்கும் போதே வேதனையா இருக்கணும். ரொம்ப வேதனையா இருக்கணும். இப்படி பக்தி பண்ணாம இருந்துட்டேனே இவ்வளோ பல ஜென்மங்களா. வெறும் வந்து ஜட உலக விஷயங்கள்ல பற்றுதல் வச்சுட்டு, இந்த ஒரு ஞானம் இல்லாம இருந்துட்டேனே! அத நினைக்கும் போதே வேதனை வரணும். அதுக்காகயாவது நான் இன்னும் நல்லா பக்தி பண்ணணும். அப்படின்ற ஒரு எண்ணத்துல நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு அவ்வளவு சிறந்த, உயர்ந்த, இனிமையான அ வார்த்தைகளே கிடையாது. சரிங்களா? அவங்களோட அ அ அப்புலன்ஸ் அவங்களோட மகிமைகள்லாம் சொல்றதுக்கு. ஸோ அப்படிப்பட்ட பகவானுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஆசையா பக்தி பண்ணணும். ரொம்ப பேராசையோட. துறவு மட்டும் போதாது ஒருவர் பக்குவம் அடைவதற்கு கிருஷ்ணரிடம் பற்றுதலை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? அசோசியேஷன் வேணும். டிவோட்டீஸோட இருந்தோம் அப்படின்னா, நமக்கு அந்த பற்றுதல், அந்த பகவான் மேல பக்தி அப்படின்றது நமக்கு பெருக்கெடுக்கும். எப்படி பயிற்சி செய்வது? பக்தி சேவை மூலியமா. பக்தி யோகத்தில் நீங்கள் கண்டிப்பாக அதை படிப்பீங்க. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் அப்படின்னு வந்து 9 வகையான பக்தி இருக்கு. இந்த 9 வகையான பக்தியும் செய்யலாம். இல்ல அதுல ஏதாவது ஒரு பக்தியும் செய்யலாம். பகவான் வந்து அகில ரசாமிர்த மூர்த்தி. யாரு? நம்ம கிருஷ்ணா. சரிங்களா? அகில ரசாமிர்த மூர்த்தி. நம்மளோட அந்த பக்தி பாவத்த ரொம்ப ஆசையா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதனால எல்லா 9 வகை நவவித பக்தியும் பண்ணலாம். அதுல ஏதாவது ஒண்ணு பண்ணாலும் பகவான் வந்து ரொம்ப ஆசையா ஏத்துப்பாங்க. சரிங்களா? அந்த வகையில் நம்ம என்ன பண்ணணும்? நல்ல பக்தி பண்ணணும். இங்க பார்த்தீங்கன்னா, இவங்க என்ன பண்றாங்க? புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றாங்க. இவங்க கீர்த்தன் பண்றாங்க. இவங்க சாண்டிங் பண்றாங்க. சரிங்களா? ஸோ அத பகவான் என்ன பண்றாங்க? ஆசையா ஏத்துப்பாங்க. நம்ம அந்த மாரி தான் பகவான் மேல நம்மளோட பற்றுதல நல்லபடியா வளர்த்துக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். 5.7 ஸ்லோகம் மாதாஜி. பூங்கொடி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. பூங்கொடி மாதாஜி இருக்கீங்களா? இல்லைன்னா ரஞ்சனி மாதாஜி நீங்க வாசிங்க. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. யோகோக்தே விசுத்தமா விஜிதாத்மா விஜிதேந்திரயः சர்வபூதாம் பூதாத்ம குர்வந்தி ந லிப்யதே. மனத்தையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பக்தியுடன் செயல்படும் தூய ஆத்மா அனைவருக்கும் பிரியமானவன். அனைவரும் அவனுக்கு பிரியமானவர்கள். எப்பொழுது செயலில் ஈடுபட்டுள்ள போதிலும் அத்தகு மனிதன் பந்தத்தில் ஈடுபடுவது இல்லை. ஹரி போல் மாதாஜி. ஹரி. அப்ப மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பக்தியுடன் செயல்படும் தூய ஆத்மாக்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிரியமானவங்களா இருப்பாங்க. பகவானுக்கு எல்லாருக்கும். சரிங்களா? ஏன்னா இம்பையஸ் ஆக்டிவிட்டீஸா பண்ண மாட்டோம்ல நம்ம இப்ப. இப்ப நம்ம வீட்டிலே 2 குழந்தைங்க இருக்காங்க. சரிங்களா? ஒண்ணு வந்து ரொம்ப அழகா ஒபீடியன்ட்டா, கரெக்ட்டா எல்லா வேலையெல்லாம் கரெக்ட்டா செஞ்சு, எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருக்காங்க. இன்னொருத்தவங்க வந்து சொல் பேச்சே கேட்கறது இல்ல. சரியா? எல்லாமே தப்பும் தவறுமா பண்றது. நம்ம என்ன சொன்னோமோ அதுக்கு ஆப்போசிட்டா பண்றது. நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுக்கு இந்த ரொம்ப கரெக்ட்டா பக்குவமா இருக்கிற பிள்ளை மேல நம்மளுக்கு ஒரு 2 பேரையும் பார்த்துப்போம். அது ஒண்ணும் இந்த பாரபட்சம் கிடையாது. ஆனா, அந்த எல்லாமே கரெக்ட்டா பண்ற பிள்ளை மேல நம்மளுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். இல்லைங்களா? அந்த மாரி பக்தி தொண்டு செய்றவங்க கண்டிப்பா எப்படி இருப்பாங்க? புலன்களையும், மனதையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. தூய ஆத்மாவா இருப்பாங்க. சரிங்களா? யாருக்கும் கெடுதல் பண்றதோ, இல்ல சின்ஃபுல் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடுறதோ அதெல்லாம் இருக்கவே இருக்காது. பகவானுக்கு சேவை செய்றதுலயே ரொம்ப ஈடுபாடோட இருப்பாங்க. அப்ப அவங்கள எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? அனைவரும் அவனுக்கு பிரியமானவர்கள். அதே மாரி அவங்களுக்கும் எல்லாரையும் பிடிக்கும். யாரையும் பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க. இவங்க பக்தி பண்றாங்க, இவங்க பண்ணல, இவங்க எனக்கு நண்பன், இவங்க எனக்கு விரோதி அதெல்லாம் அவங்களும் பார்க்க மாட்டாங்க. எல்லாருமே கிருஷ்ணாவோட டிவோட்டியா பார்ப்பாங்க. இன்னைக்கு இல்லனாலும் நாளைக்கு இவங்க பக்தன் அப்படின்ற ஒரு நிலையில அவங்களால என்ன பண்ண முடியும்? ரொம்ப நல்லபடியா எல்லாத்தையும் ஆ பழக முடியும். சரிங்களா? ஸோ அதனால அனைவருக்கும் பிரியமானவன், அனைவரும் அவனுக்கு பிரியமானவன் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எப்பொழுதும் செயலில் ஈடுபட்டிருந்த போதிலும் பார்க்கறதுக்கு இந்த ஜட உலக வாழ்க்கையில தான் ஈடுபடுற மாரி இருப்பாங்க. அவங்களும் ஆஃபீஸ் போவாங்க, சாப்பிடுவாங்க, அவங்களும் குடும்பத்துல இருப்பாங்க, எல்லாமே இருக்கும்.
ஆனா அவங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லா இதுல இருக்கும், பக்தியில இருக்கும். சரிங்களா? எல்லா செயலையும் பக்தி மார்க்கமா செய்யறதுக்கு அவங்களுக்கு தெரியும். இப்ப அர்ஜுனன் எப்படி போர் பண்ணாங்க? தர்மத்துக்காக, பகவானுக்காக. போர் பண்றதுன்றது சத்திரியனோட கடமை. எல்லா சத்திரியர்களும் அப்படிதான் பண்றாங்களான்னா இல்ல. நாட்ட வந்து ஆளணும், இல்லைன்னா வந்துட்டு ராஜ்யத்தை விரிவுபடுத்தணும். அந்த மாதிரி சுயநலத்தோட அந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனோட பண்ணுவாங்க. ஆனா அர்ஜுனன் என்ன பண்றாங்க? பகவானுக்காக, தர்மத்துக்காக போர் பண்றாங்க. இல்லையா? கண்டிப்பா. ஏன்னா தன்னோட தாத்தாவையே, அப்புறம் தன்னோட குருவையே, தன்னோட வம்சத்துல உள்ளவங்களையே அந்த போர்ல அழிக்கணும். அப்படிப்பட்ட போர்ல அர்ஜுனன் கலந்துக்கிறாங்கன்னும் போது, சுய லாபத்துக்காக, சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்காக கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. இல்லையா? ஏன்னா அழிவே அவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமே அதுல, அந்த போர்ல. ஆனா என்ன பண்றாங்க? தர்மத்துக்காக, பகவானுக்காகன்னு பண்றாங்க இல்லையா? ஸோ அது மாரி நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பகவானுக்காக, தர்மத்துக்காக நம்மளோட செயல்கள் நம்ம செய்யணும். அப்படிதான் பக்தர்கள் இருப்பாங்க. எப்பொழுதும் செயலில் ஈடுபட்டுள்ள போதிலும், அவங்க வந்து எதிலயும் பந்தப்பட்டு இருக்க மாட்டாங்க. அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். அப்ப கிருஷ்ண உணர்வில் முழுவதும் உள்ளவரின் குணங்கள் எப்படி இருக்கும்? அப்படின்னா, அவங்க வந்து கிருஷ்ணருடைய அங்கங்கள், பகவானோட பார்ட் அண்ட் பார்சல். சரிங்களா? அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்ப கை இருக்கு. அது பாட்டுக்கு தனியா போய் அது வேலைய ஏதாவது பண்ணுமா? கிடையாது. சரீரத்தோட சேர்ந்து தான் அந்த கை இயங்கும், கால் இயங்கும். இல்லைங்களா? அதே மாரி தான் நம்மலாம் கிருஷ்ணாவோட டிவோட்டீஸ், கிருஷ்ணாவோட பார்ட் அண்ட் பார்சல்ங்கும்போது, பகவான திருப்தி பண்ணக்கூடிய செயல்கள்ல தான் நம்ம எப்பயும் என்ன பண்ணணும்? ஈடுபடணும். அப்ப நம்ம பகவானோட அங்கங்கள். அதனால் நான் அனைவருக்கும் சேவை செய்ய வேண்டும் அப்படின்றத அவங்க வந்து தெரிஞ்சு வச்சிருக்காங்க. சரிங்களா? திவ்யமான ஞானத்தினால புத்தி வந்து அவங்களுக்கு ரொம்ப தூய்மையா இருக்கும். ம். அதுக்கப்புறம் அதனால மனமும் புலன்களும் கட்டுப்படுத்தப்படும். நம்ம இது ஏற்கனவே பார்த்துருக்குறோம் சேரியட்ல. இல்லைங்களா? குதிரை வண்டி அப்படின்னு நம்ம பார்த்தோமே 3 சாப்டர்ல. புலன் இன்ப பொருட்களை விட புலன்கள் உயர்ந்தது, புலன்களை விட புத்தி உயர்ந்தது, மனம் உயர்ந்தது, மனதை விட புத்தி உயர்ந்தது, புத்தியை விட உயர்ந்தது ஆத்மா அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே பக்தனா தான் அவங்களுக்கு தெரிவாங்க. சரிங்களா? ஸோ அதனால பகவானுக்கு, பக்தர்களுக்கெல்லாம் அவங்க செய்வாங்க. அதாவது துவேஷம் பாராட்ட மாட்டாங்க யாருக்கிட்டயும். சரிங்களா? ஞானத்தால அவங்களோட புத்தி எப்படி இருக்கும்? தூய்மையா இருக்கும். மனமும் புலனும் எப்படி இருக்கும்? கட்டுப்பாடோட இருக்கும். சரிங்களா? எது வந்து நம்மள பந்தப்படுத்தும், எது நம்மள பந்தப்படுத்தாது, இதெல்லாம் ரொம்ப தெளிவா இருந்து கட்டுப்பாடோட இருக்கும். கடமைக்காக எந்த செயலையும் அவங்க செய்வாங்க. எல்லார மாரியும் செயல்கள்ல ஈடுபடுவாங்க. ஆனா கடமைக்காக செய்வாங்க. அதனால என்ன ஆகும்? அவங்களுக்கு செயல்களுக்கான விளைவுகள் இருக்காது அப்படின்றத பார்க்குறோம். மிக சிறந்த சேவை கிருஷ்ணனுடைய மகிமையை பரப்புதல். நம்ம என்ன பண்ணணும்? பகவானோட நாம சங்கீர்த்தனத்தை எல்லா இடத்துலயும் கொண்டு போய் சேர்க்கணும். பகவானோட பகவத்கீதை, பாகவதம், உபதேசங்கள் நமக்காக கொடுத்தது பொக்கிஷம். இதோட அருமை தெரியாம எல்லாரும் என்ன பண்றாங்க? ஜட உலகத்துல ஏதோ பெருசா சாதிக்க போறேன்ட்டு, பெருசா அச்சீவ் பண்ண போறேன், ரொம்ப அமைதியா இருக்க போறேன், சந்தோஷமா இருக்க போறேன்னு அங்க போய் சிரமப்பட்டு தேடிட்டு இருக்காங்க சந்தோஷம், அமைதியெல்லாம். ஆனா நமக்காக பகவான் கொடுத்த உயர்ந்த பொக்கிஷம். நம்மள மனசுல வச்சுட்டு தான் பகவான் என்ன பண்ணியிருக்காங்க? கொடுத்துருக்காங்க. கலியுக மக்கள்ல நம்பலாம் வாசிக்கணும், நம்பலாம் பக்தி பண்ணணுன்றதுக்காக. அத வந்து நம்ம என்ன பண்ணணும்? ஸ்வீகரிக்கணும். எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். யாரும் சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ உலகம் ஃபுல்லா கொண்டு போய் நம்ம சேர்க்கணும். பிரபுபாதா எவ்வளோ ரொம்ப ஈஸியா இருக்காது. சரிங்களா? சிரமமா தான் இருக்கும். யாரும் போய் கிருஷ்ண பக்தி பண்ணுங்கன்னு அந்த உடனே அப்படின்னு வரமாட்டாங்க. அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு அவங்களுக்கு வர்றதுக்குள்ளார நமக்கு வாழ்நாளே முடிஞ்சிடும். சரிங்களா? அதனால கவலைப்படக்கூடாது. செய்யணும். பிரபுபாதா அழகா பண்ணியிருக்காங்கல்ல, நம்மளும் பண்ணணும். அதுதான் நம்ம கிருஷ்ண ஃபேமிலியில நம்ம இருக்கோம். நம்ம ஃபேமிலிக்காக நம்மளோட ரெஸ்பான்சிபிள் டியூட்டிய நம்ம பண்றோம் அப்படின்றதுக்கான அர்த்தம். சரிங்களா? இப்ப நம்ம ஃபேமிலியில இருக்கோம். நம்ம ஃபேமிலிக்கு என்ன தேவையோ அத நம்ம பண்ணுவோம். ஆட்டோமேட்டிக்கா பண்ணுவோம். இல்லையா? அதே மாரி நம்மலாம் கிருஷ்ணாவோட ஃபேமிலி. அதுல கிருஷ்ணா ஃபேமிலியில நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? நம்மளும் கிருஷ்ண பக்தி பண்ணணும். எல்லாரையும் கிருஷ்ண பக்தியில கொண்டு வரணும். அதுதான். சரிங்களா? அப்ப யோசித்து பாருங்கள், இவைகள் எவை ஆத்மாவால் செய்யப்படுகின்றன அப்படின்றத பார்க்குறோம். இப்ப நம்ம பார்க்குறோம், கேட்குறோம், தொடுறோம், நுகர்றோம், சாப்பிட்றோம், நகர்றோம், தூங்குறோம், மூச்சு விடுறோம், பேசுறோம், கழிப்பது. சரிங்களா? இது ஏதாவது ஒண்ணு ஆத்மா செய்யுதா? அப்படின்னா இல்ல. எல்லாமே சரீரத்துக்கு சம்மந்தப்பட்ட செயல் தான். இல்லைங்களா? நம்ம பார்க்கறது, கேட்கறது, தொடுறது, நுகர்றது எல்லாமே என்னது? சரீரம் சம்மந்தப்படாத ஆத்மா சம்மந்தப்படாத சரீரம் சார்ந்த செயல்கள் தான். சரிங்களா? இத நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அப்பதான் தாமரை இலையில நீர் ஒட்டாதது போல அப்படின்றதுக்கு அர்த்தம் நம்மளுக்கு புரியும். சரிங்களா? ஏன்னா இது எதுவுமே எதுக்கு சம்மந்தப்படல? ஆத்மாவுக்கு சம்மந்தப்படல. ஆத்மா இந்த சரீரத்துல தான் இருக்கு. சரீரம் இது எல்லாத்தையும் செய்யுது. ஆனா ஆத்மா இதுல சம்மந்தப்படுதுன்னா இல்ல. ஆத்மா எப்படி இருக்கு? தாமரை இலையில
தண்ணீர் ஒற்றாதது மாதிரி இந்த சரீரத்தில் இருந்தாலும் சரீரம் சார்ந்த செயல்கள் அது என்ன பண்றதில்ல, சம்மந்தப்படுறதில்ல அப்படின்ற புரிதல் நமக்கு வரும். சரிங்களா? அப்போ 5.89 ஸ்லோகங்கள் மாதாஜி. சீதா மாதாஜி, சீதா மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கட்டுங்களா? படிங்க. நைவ கஞ்சித் கரோமேதி யுக்தோ மன்யேத தத்தவ வித் ம். பஷ்யன் ஸ்ருணவன். அது என்னங்க மாதாஜி? பஷ்யன் பஷ்யன் ஸ்புருஷன். ஆ, சொல்லுங்க மாதாஜி. பஷ்யன் ஸ்ருவன் पश्यन्ति நஷ்ணன் ஸ்வ பஞ்சவசன். பஞ்ச்வசன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பஷ்யன் ஸ்ருணுவன் சஞ்சி ரணன். சாரி மாதாஜி, சரியா வரல. அஷ்ணன் கச்சன் ஸ்வபன் ஸ்வசன் ஸ்வசன். இல்லைன்னா நீங்க டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிங்க மாதாஜி. 5.8 அடுத்த டைம் நான் கரெக்டா இப்ப ஸ்லோகம் கிளாஸ்ல இருக்கிற மாதாஜி, அடுத்த டைம் கரெக்டா வாசிச்சு. புக் வச்சு படிக்கணும். இது கொஞ்சம் இதுல வந்து ஹரே கிருஷ்ணா நான் படிக்க மாதிரி தெய்வீக உணர்வில் இருப்பவன் பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகர்தல், உண்ணுதல், செல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல் ஆகியவற்றில் ஈடுபட்டிருப்பினும் உண்மையில் தான் ஒன்றுமே செய்வதில்லை என்பது எப்போதும் தனக்குள் அறிந்துள்ளான். ஏனெனில் பேசும் போதும், கழிக்கும் போதும், ஏற்றுக்கொள்ளும் போதும், கண்களை மூடி திறக்கும் போதும் ஜட புலன்களே அவற்றின் விஷயங்களுடன் ஈடுபடுகின்றனர் என்றும் அவற்றிலிருந்துதான் வேறுபட்டவன் என்றும் அவன் எப்போதும் அறிகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் மாதாஜி. துளசி மாதாஜி வாசிக்கிறேன். நீங்க வாசிக்கிறீங்களா? இந்த ஸ்லோகத்தை நீங்க வாசிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. தைவ கிஞ்சித் கரோமீதி யுக்தோ மன்யதே தத்வவித் பஸ்யன் ஸ்ருண்வன் ஸ்புருஷன் ஜிக்ரன் அஷ்ணன் கச்சன் ஸ்வபன் ஸ்வசன் பிரலபன் விஸ்ருஜன் கிருஹணன் உன்மிஷன் நிமிஷன் அபி இந்திரியாந்தேசு வர்த்தந்தே இது தாரையன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இப்ப வந்து இந்த ஸ்லோகத்துல என்ன அர்த்தம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அழகா வாசிச்சு கொடுத்தாங்க துளசி மாதாஜியும் சுதா மாதாஜியும். ஹரே கிருஷ்ணா. தெய்வீக உணர்வில் இருப்பவன், அதாவது ஆத்ம நிலையில இருக்கிறவங்க. சரிங்களா? அவங்க பார்க்குறாங்க, கேட்குறாங்க, தொடுறாங்க, நுகர்றாங்க, உண்ணுறாங்க. இதை இந்த ஸ்லைடில் பார்த்தோம்ல, அதுதான் இந்த விஷயங்கள்லாம் நம்ம இதுலேயும் பார்க்குறோம். சரிங்களா? பேசும்போதும், கழிக்கும் போதும், ஏற்றுக்கொள்ளும் போதும், கண்களை மூடி திறக்கும் போதும் ஜட புலன்களே அவற்றின் விஷயங்களில் ஈடுபடுகின்றன. ஆத்மா அதில் ஈடுபடல. சரிங்களா? என்ன ஈடுபடுது? ஜட புலன்கள், அதாவது சரீரம் தான் ஈடுபடுது அப்படின்றதுலையும், அவற்றிலிருந்து நான் வேறுபட்டவன் அப்படின்றதுலையும் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. சரிங்களா? சரீரம் தான் செயல்படுது, ஆத்மா இதுலேயும் சம்மந்தப்படல. எப்படி தாமரை இலையில நீர் ஒட்டாதது மாதிரி. சரிங்களா? இப்போ நம்ம ஒரு விஷயம் நம்ம வந்து ஒன்று வந்து பார்க்குறோம். சரிங்களா? அது உடனே நம்மளுக்கு ஆசைப்படுறோம். இப்போ ஒரு குழந்தை இருக்கு, ஐஸ்கிரீம் பார்க்குது. பார்த்தோன்னே அதுக்கு மனசில் ஆசை வரும், ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுன்னு. அதுக்கப்புறம் அது என்ன பண்ணும்? புத்தி உடனே அதுக்கு கைட் பண்ணும். ஓகே, ஐஸ்கிரீம் சாப்பிடணுமா, அப்பா அம்மாட்ட போய் நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு கைட் பண்ணும். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் அப்பா அம்மா வாங்கி கொடுத்தோன்னே அது என்ன பண்ணும்? சாப்பிடும். அப்போ சரீரம் அதை என்ஜாய் பண்ணுது. இதில் எங்கேயாவது ஆத்மாவுக்கு தேவைப்படுதா ஐஸ்கிரீமோ? இல்லை, ஆசைப்பட்டது ஆத்மாவா? இல்லை. எல்லாமே மனம் ஆசைப்படுது, புத்தி அதை வந்து பிளான் பண்ணி கொடுக்குது, புலன்கள் அதை என்ஜாய் பண்ணுது. இது எல்லாமே சரீரத்தில் தான் நடக்குதே தவிர ஆத்மா இதில் சம்மந்தப்பட்டிருக்கானா? இல்லை. இல்லைங்களா? அப்போ ஆத்மான்றது முழுக்க முழுக்க தெய்வீகமானது. பக்தி மட்டும்தான் ஆத்மாவுக்கு தேவையானது தவிர சரீரம் சார்ந்து நம்ம எந்த செயல்கள் செஞ்சாலும் அது வந்து ஆத்மா அதில் சம்மந்தப்படுறதில்ல அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரியும். அப்போ நான் அவற்றிலிருந்து வேறுபட்டவன், ஆத்மா சரீரத்திலிருந்து வேறுபட்டவன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? தெய்வீக உணர்வில் இருப்பவன் எப்படி செயல்படுகிறான்? நான் உடலில் இருந்து வேறுபட்டவன் என்று அறியும் பொழுது ஆத்மா பௌதிகமாக செயல்படுவதில்லை என்று அறிகின்றான். பௌதிகமாக செயல்படுறது எல்லாமே சரீரம் தானே தவிர ஆத்மா அதில் பங்கெடுக்கிறது இல்லை. சரீரத்தில் தான் இருக்கும், ஆனால் பங்கெடுக்கிறது இல்லை அப்படின்றதில் ரொம்ப தெளிவாக
நம்ம பார்க்குறோம். ஆனால் சரீரம் சார்ந்த செயலில் கர்மாவெல்லாம் நம்ம சம்பாதிச்சோம்னா அந்த கர்மாவை தொலைக்கிறதுக்காக இன்னொரு சரீரம் எடுத்து நம்ம பிறப்பிறப்பு சுற்றில் இருப்போம். அப்போ ஆத்மா சம்மந்தப்படாமல் என்ன பண்ணுது, போக வேண்டிய இலக்கு பக்தி பண்ணி பகவானை அடையணும், அந்த இலக்குக்கு போக முடியாமல் சிரமப்பட்டுட்டே இருக்கு. சரிங்களா? அதுதான் நம்மளோட நிலை. கண்டிஷன் சொல்கிற நிலை என்னென்னா அதுதான். ஆத்மா பகவான் அடையணும், ஆத்மாவுக்கு பகவான் தான் இலக்கு. ஆனால் சரீரம் இந்த ஜடவுலக விஷயங்கள்லேயே சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால என்ன பண்ண முடியறதில்ல, ஆத்மா இலக்கை அடைய முடியாமல் சிரமப்பட்டுட்டு இருக்கும். புலன் விஷயங்களில் ஈடுபடுவது போல் தோன்றினாலும் கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் எப்போதும் சுதந்திரமானவன் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா ஃபோர்டு கம்பெனியோட ஓனர். சரிங்களா? அவங்க வந்து பெரிய பிஸ்னஸ்மேன் அவங்க. ஆனால் மிக சிறந்த பக்தன் அவங்க. சரிங்களா? அவங்க இப்போ வந்துட்டு நல்ல அந்த பிஸ்னஸ் அதெல்லாம் வந்து நல்லபடியாக பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கு ஒரு எல்லா பிஸ்னஸ் பண்ணுறவங்க மாதிரியும் தான் அவங்களும் இருப்பாங்க. ஆனால் அவங்களோட இன்டென்ஷன் என்ன, உள்ளுக்குள்ளார சிறந்த பக்தன். சரிங்களா? கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் அவங்களோட வாழ்க்கையை அவங்க நல்லபடியாக ஈடுபடுத்துகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இவங்களாம் பார்க்குறதுக்கு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க, பிரசாதமாக எடுத்துக்கிறாங்க. இவங்க பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு கலரிங் பெயிண்டிங் பண்ணுற மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க, பகவானுக்கு அதை செய்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி புலன் விஷயங்களில் ஈடுபடுவது போல் வெளியிலேருந்து தோன்றினாலும், இவங்களாம் சாப்பிட்றாங்க, நம்மளும் தான் சாப்பிட்றோம் அப்படின்னு மெட்டீரியல் வாழ்க்கையிலேருந்து பார்த்தாலும், ஆனால் கிருஷ்ண பக்தன் என்ன பண்ணுறாங்க, அதில் சம்மந்தப்படுறதில்ல. அதாவது புலனின்ப விஷயங்களை சம்மந்தப்படுறதுல சுதந்திரமாக இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். கர்ம விளைவுகள் இல்லாமல். மாதாஜி 5.10 ஸ்லோகம் மாதாஜி. சங்கம் மாதாஜி நீங்க வாசிச்சுக்கணுமா? ஹரே கிருஷ்ணா. பிரம்மண்யாதய கர்மாணி சங்கம் த்யக்த்வா கரோதி யஹ லிப்யதே நஸ்ஸ பாபேன பத்ம பத்ரமிவாம் பசா. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரையிலே எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதுபோல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த வகையில் பற்றின்றி தன்னோட கடமைகளை செய்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க பலன்கள் வந்து பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுறதுனால அவங்க பாப விளைவுகளால் தீண்டப்படாமல் இருக்காங்க. தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாது மாதிரி. இப்போ அர்ஜுனன் போர் தான் பண்ணுறாங்க. குரு, அப்புறம் வந்துட்டு பீஷ்மர், அதுக்கப்புறம் வம்சத்தில் உள்ள எல்லாரையும் அவங்க வந்து அதில் வந்துட்டு சிரமப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த பாபங்கள் அவங்க அனுபவிக்கிறாங்களான்னா கிடையாது. எதனால்? அவங்க வந்து சொந்த சந்தோஷத்துக்காகவோ சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனாகவோ பண்ணலை, தர்மத்துக்காக பகவானுக்காக பண்ணுறாங்க இல்லைங்களா? அகர்மா கிருஷ்ணருக்கான செயல்கள் அப்படின்னும்போது அவங்களுக்கு அதில் பாபம் தீண்டுறது இல்லை அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஆனால் நம்மளும் தப்பெல்லாம் பண்ணிடலாமன்னா அப்படி கிடையாது. சரியா? நம்ம எந்த செயல் பண்ணாலும் கிருஷ்ண உணர்வில் செய்யும்போது அதில் நம்மளுக்கு கர்ம விளைவுகள் வராது அப்படின்றத நம்ம இங்கே எடுத்துக்கிறோம். அதுதான். அப்போ அவனை பாப விளைவுகள் தீண்டுமா அப்படின்னா இல்லை. ஆத்மா தாமரை இலை போன்றது, ஜட உடல் நீரால் தீண்ட முடியாதது. ஆத்மா வந்து தாமரை இலை மாதிரி, ஜட உடல்ன்றது நீர். சரிங்களா? அதால் தீண்ட முடியாது. அதான் சரீரம் தான் செயல்லாம் செய்யும், ஆத்மா அதில் சம்மந்தப்படுறதில்லைன்றதை நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். எல்லாம் கிருஷ்ணருடையது அப்படின்றது தெரிஞ்சு, பகவானே எல்லாவற்றிற்கும் உரிமையாளர் அப்படின்றதையும் புரிஞ்சு எல்லாவற்றையும் அவரது சேவையில் ஈடுபடுத்த வேண்டும், அந்த நிலையில் அவங்க இருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது, இந்த ஒரு வாழ்க்கையை கிருஷ்ணருக்காக அர்ப்பணியுங்கள், அதன் பிறகு மீண்டும் திரும்புதல் என்பதே இல்லை. கண்டிப்பாக அதை நம்ம பண்ணணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பிறவிகள் நம்மளாம் எடுத்திருக்கிறோம். அக்வாட்டிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீர்வாழ் உயிரினம், அதுக்கப்புறம் நிலத்தில் நீர்லி வாழ உயிரினம், அதுக்கப்புறம் பசு பட்சி, மரம் செடி கொடி, இதே மாதிரிலாம் நம்ம வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து மனித பிறவி வந்து அதுலேயும் மறுபடியும் வீழ்ச்சி அடைஞ்சு நம்ம நிறைய தேவர்கள் வழிபாடெல்லாம் பண்ணியிருப்போம். சரிங்களா? எடுத்தவொடனே கிருஷ்ண பக்திக்கெல்லாம் வந்திருக்க மாட்டோம். அதுலேயும் மனித பிறவிலையும் நிறையா ஃபால் டவுன் ஆகி இப்படி என்னமோ வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், கிருஷ்ண பக்தியில் பகவத்கீதையை நம்ம கையில் எடுக்கிற அளவுக்கு பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்காங்க. சாண்டிங் அப்படின்றது ப்ரிஸ்கிரைப் டியூட்டி. அப்போ நம்ம இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, புலன்களுக்காகவே நம்ம அர்ப்பணிச்சிருக்கிறோம். அதுவும் இந்த அச்சித்து இல்லையா, புலன்கள், இந்த சரீரம் என்னது, சோல் வெளியில் போயிடுச்சுன்னா அதுக்கு எந்த அடையாளமும் கிடையாது இல்லையா? அவங்க உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க, நண்பன், விரோதி, பணக்காரவங்க, ஏழை, அழகானவங்க, இல்லை அழகா இல்லாதவங்க, எந்த அடையாளமும் சொல்ல மாட்டாங்க. ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லுவாங்க, ஆத்ம உடல் இது வெளியில் போயிடுச்சுன்னா பிணம், டெட் பாடி எப்போ எடுக்க போகிறாங்க, அதான் இல்லையா? எந்த அடையாளமும் கிடையாது. அப்படிப்பட்ட சரீரத்துக்கு தான் நம்ம இவ்வளோ நாளாக என்ன பண்ணியிருக்கோம், இவ்வளோ பிறவியா
நம்மள அர்ப்பணம் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த பிறவியிலயாவது நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கைய பகவானுக்காக சமர்ப்பணம் பண்ணணும். எப்படி ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான பூ, அதை கொண்டு போய் பகவானோட திருப்பாதத்துல சமர்ப்பிக்கும் போது, இல்ல ஒரு துளசிய திருப்பாதத்துல சமர்ப்பிக்கிற மாதிரி, அது மாதிரி நம்மளோட இந்த வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணணும், பகவானோட திருப்பாதத்துல சமர்ப்பணம் பண்ணணும். திருபானபைட் பரம்பரா பகவத்கீதை மூலியமா, சரிங்களா, குரு மூலியமா. அப்படி நம்ம ஒரு தடவை நம்ம இந்த வாழ்க்கையை நம்ம பண்ணிட்டோம்னா, நம்ம திரும்பி இந்த ஜட உலகத்துல பிறப்பிறப்பு சுழற்சியில வரவே மாட்டோம். எவ்வளவு உயர்ந்த விஷயம் இல்லையா? ஸோ அதனால நம்ம அவசியம் நம்ம பண்ணணும். சாண்டிங்லாம் நல்லபடியா பண்ணணும். குருவை ஸ்வீகரிக்கணும். இப்போ ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும். கிருஷ்ணவனில் உள்ள ஒருவருக்கு பௌதீக உலக எழுச்சிகளிடம் செய்யக்கூடியவை எதுவும் இல்லை அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். யார் ஒருத்தவங்க கிருஷ்ணவனில் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்கான விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் வந்தாலும், இப்போ நம்ம முன்னாடி 3 மணி ஒரு நல்ல ஒரு படம் ஓடுது டிவியில், அது வந்து பகவத்கீதை கிளாஸ் இருக்குது, சரிங்களா? நம்ம போய் படம் பார்ப்போமா, பகவத்கீதை கிளாஸ்க்கு வருவோமா? நம்மலாம் வந்துட்டு கிருஷ்ணாவோட டிவோட்டி, பகவத்கீதை கிளாஸ்க்கு தான் வருவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான், சரிங்களா? இந்த எழுச்சி ஊட்டும் விஷயன்றது நான் கிருஷ்ணவனில் உள்ளவங்களை என்ன பண்ணாது, பாதிக்காது. அதோட இம்பார்ட்டன்ஸே நம்மளுக்கு, அதாவது அது ரொம்ப துச்சமானது அப்படின்னு நம்ம நினைப்போம், சரிங்களா? இம்பார்ட்டன்ஸ் அதுக்கு நம்ம கொடுக்க மாட்டோம். எதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் தருவோம்? ஹையர் டேஸ்ட்டு, சரிங்களா? கிருஷ்ண பக்திக்கு தான். ஸோ அது மாதிரி கிருஷ்ண பக்தியில் உள்ளவங்களுக்கு இந்த பௌதிக உலக எழுச்சிகள் வந்தாலும் அதில் அவங்க வந்து ஈடுபட மாட்டாங்க, சரிங்களா? அதில் அவங்களுக்கு சுவை இருக்காது. மத்தாச்சு நான் அப்படியே வாசிச்சிடுறேன் 2-3 ஸ்லோகங்கள். பற்றுதல் யோகிகள் தூய்மை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் உடல், மனம், புத்தி மற்றும் புலன்களால் செயல்படுகிறார்கள் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அப்ப பற்றுதலை துறந்த யோகிகள் என்ன பண்றாங்க, தூய்மை அடைய வேண்டும். அவங்களுக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் வாழ்க்கையில, தூய்மை அடையணும். அப்ப என்ன பண்றாங்க, உடல், மனம், புத்தி, புலன்களால் கூட செயல்படுகிறார்கள். அதாவது என்னன்னா, கிருஷ்ண பக்தியில அவங்க தன்னோட செயல்களை ஈடுபடுத்திக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்ப தூய்மை அடைவதற்காக உடலுடலான பொய்யான அடையாளத்தை விடுவதற்காக, சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணாம. அடுத்தது வந்து பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா எல்லா செயல்களின் பலன்களையும் பகவானுக்கே, சரிங்களா, எனக்கு அர்ப்பணிப்பதால் பூர்ண அமைதியும் அடைகின்றான். இந்த நல்ல ஒரு தெளிவு வந்ததுக்கு அப்புறம் கிருஷ்ணருக்கான செயல்களில் ஈடுபடும் போது அவங்க எந்த செயல் செஞ்சாலும் அதோட பலனை என்ன பண்ணுவாங்க, பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுவாங்க, சரிங்களா? அதனால அவங்களுக்கு மனதில் என்ன இருக்கும், அமைதி இருக்கும். ஆனால் தெய்வத்துடன் இணையாதவனோ தனது முயற்சியின் பலனை அனுபவிக்கும் பேராசையால் பந்தப்படுகிறான். இதே சாதாரணமா ஜடவுலக வாழ்க்கையை அனுபவிக்கணுன்றவங்க என்ன பண்றாங்க, தன்னோட திருப்திக்காக செயல் செய்வாங்க. அதனால அவங்களுக்கு என்ன ஆயிடுது, பந்தம் ஏற்படுது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பற்றோடு செயல்படுபவர்களுக்கு பற்றில்லாமல் செயல்படுவதற்கும் என்ன வேற்றுமை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம், சரியா? பற்றில்லாமல் செயல்படுபவர் பக்தர்கள் கிருஷ்ணரிடம் பற்று கொண்டுள்ளார்கள், பக்தர்கள் அமைதி அடைகிறார்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கிருஷ்ண பக்தியில் இருக்கிறவங்களோட நிலை. பற்றற்று செயல்படுபவர்கள் வந்து மற்றவர்கள் தங்கள் வேலையில் பற்று கொண்டுள்ளார்கள், மற்றவர்கள் மிகவும் பந்தப்பட்டு கவலைப்படுகிறார்கள். அதாவது பற்றற்றவங்க என்ன பண்றாங்க, சிரமப்படுறாங்க, அமைதி இல்லாம இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கிருஷ்ணருக்கு புறம்பேதும் இல்லை என்பதே அமைதி என்னும் அமைதி மற்றும் அச்சமின்மையின் தலம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது கிருஷ்ணா சம்பந்தம் இல்லாத விஷயம் எதுவுமே கிடையாது, எல்லாமே பகவானோடது அப்படின்னு புரிதலோட இருக்கிறவங்களுக்கு என்னைக்கும் என்ன இருக்குமா, அமைதியும் அப்புறம் இந்த பயம் அப்படின்றது அவங்க கிட்ட இருக்காது, சரிங்களா? அமைதி இருக்கும், பயமின்மை, இது ரெண்டும் அவங்களோட அடையாளமா இருக்கும். இதனை உணர்வதே கிருஷ்ண உணர்வின் ரகசியமாகும். இப்ப யாரெல்லாம் கிருஷ்ண பக்தி பண்ணல அவங்க கிட்ட அமைதியும் இருக்காது, பயம் இருக்கும். வாழ்க்கையில அன்சர்டினிட்டி பார்த்து ஆன்சைட்டியில் அவங்க பயத்தோட இருப்பாங்க. ஆனா கிருஷ்ண பக்தியில் இருக்கிறவங்க அமைதியா இருப்பாங்க, இந்த சஞ்சலம்லாம் இல்லாம, அது பயமற்று இருப்பாங்க. ஏன்னா ஆத்மா ஒன்றும் ஆகாது இல்லையா? பிரகலாதர் எங்கேயாவது பயந்தாங்களா கஷ்டம் வரும்போது? இல்லையா? ஸோ அந்த நிலை தான், அச்சம் இல்லாமல் இருப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ நான் மட்டும் கர்த்தா அல்ல, ஆத்மா ஆசைப்படுது, பகவான் வந்து அதுக்கு அனுமதி தராங்க, பிரகிருதி அதை நிறைவேற்றுது. ஸோ இந்த 3மே இருக்கு. ஒரு விஷயம் நம்ம ஏதாவது ஒன்று செய்யறோம் அப்படின்னா அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்றது கிடையாது. ஆசைப்படுவோம், அதுக்கு வந்து அனுமதின்றது பகவான் கிட்டேருந்து வரணும். அந்த மாதிரி பகவான் கிட்டேருந்து அனுமதி வந்துச்சுன்னா பிரகிருதி மூலியமா அது நமக்கு நிறைவேறும், சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குவீன் ஆகணும் அப்படின்னா ஆசை இருந்தது அப்படின்னா அதுக்கான கர்ம பலன் இருக்கணும் நமக்கு, சரிங்களா? ஒரு அரசி ஆகணும், ஒரு கிங் ஆகணும்னா அதுக்கு ஏற்ற கர்ம பலன் இருக்கணும். அப்போ அது இல்லை அப்படின்னும் போது பகவான் வந்து அனுமதி தராங்க அப்படின்னா
அப்போ பிரகிருதி என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த குவீன் அப்படின்ற அந்த ராசிக்கு ஒரு காக்ரோச்சுக்கு குவீனாவோ இல்லைன்னா ஒரு ஹனிபீக்கு குவீனாவோ இருப்போம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும். அதுதான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறது. அப்புறம் 5.13 ஸ்லோகத்தில் உடலை உடைய ஆத்மா தனது இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் திறந்து விடும்போது செய்யாமலும் செயலுக்கு காரணமாகாமலும் 9 கதவுகளை கொண்ட நகரில் இன்பமாக வசிக்கிறான் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ யாரு செயல்களில் பற்று இல்லாமல் கடமைக்காக செய்கிறாங்களோ அவங்க எப்படி இன்பமாக வசிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். இப்போ நம்ம இந்த சரீரம் அப்படின்னு பார்க்கும்போது அதில் வந்து 9 ஓட்டைகள் இருக்கும். சரிங்களா? கதவுகள். அது என்னென்னா 2 காது, 2 மூக்கு, அப்புறம் வந்து 2 கண், ஒரு வாய், அப்புறம் ஒரு பால் உறுப்பு, அப்புறம் ஒரு மலவாய். இந்த மாதிரி 9 கதவுகள் கொண்ட நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த சரீரத்தை. அதில் தான் ஆத்மா வசிக்குது. சரிங்களா? ஆத்மா 9 கதவுகளை கொண்ட நகரத்தில் வசிக்கிறான். அதில் எப்போ அவங்க இன்பமாக வசிப்பாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தில் பார்க்குறோம். செயல்களில் பற்றுதல் இல்லாமல் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய வகையில் அவங்களோட விஷயம் இருந்தது, செயல் இருந்ததுன்னா இன்பமாக வசிக்கிறாங்க. அப்போ நான் ஒரு நகரத்தில் வாழ்கிறேன், அதனால் நான் நகரமாகி விடுவேனா? எவ்வளோ அர்த்தமற்றது. இந்த சரீரம்ன்றது நகரம், சரியா? ஆத்மா தான் நம்ம அதில் இருக்கோம். அப்போ நம்ம ஒரு நகரத்தில் இருக்கோம் அப்படின்னா நம்ம நகரமாக நம்ம ஒரு மனிதன் தானே இல்லையா? அந்த புரிதல் தான் நம்ம இங்கே வந்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நான் ஒரு நகரத்தில் வாழ்கிறேன், அதனால் நான் நகரமாகிவிட்டேன். ஏன்னா நம்ம வந்து சரீரம் தான் எல்லாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்ல, அது அது அந்த புரிதலுக்காக. சரிங்களா? எவ்வளவு அர்த்தமற்றது அது. அப்போ நம்ம யாரு? நம்ம வந்து சரீரம் அல்ல, நம்ம வந்து ஆத்மா அப்படின்ற புரிதலோட நம்ம இருக்கணும் அப்படின்றது. அப்போ ஆத்மாவோட பங்கு உடல் செயல்திறன் மற்றும் செயலின் காரணம். உடல் முக்குணங்களின் ஆணைப்படி செயல்படுகிறது. உடல் எதை வச்சு செயல்படுது? முக்குணங்களோட தாக்கத்தினால. சரிங்களா? ஒருவன் தன்னை உடல் என்று நினைக்கும் போது துன்பப்படுகிறான். இந்த நிலையில இருக்கும்போது ஒருத்தவங்களுக்கு என்ன ஆகுது? கஷ்டம் அப்படின்றது வாழ்க்கையில வருது. சரிங்களா? எப்போ வருது? சரீரமே நான் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க துன்பப்படுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அப்போ இதில் வந்து கிருஷ்ண உணர்வில் உள்ளவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உடல் சம்பந்தப்பட்ட செயல்களை துறக்கும் போது இன்பமாக இருக்கிறான் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ அதனால் 2 வித்தியாசம் பார்க்குறோம். சரீரமே எல்லான்றவங்க துன்பப்படுறாங்க, பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி தன்னோட செயல்களை செய்கிறவங்க இன்பமாக இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரியா? ஸோ இது வரைக்கும் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். நாளைக்கு நம்ம வந்து பகவானோட அனுகிரகத்தில் 14 ஸ்லோகத்துலேருந்து நம்ம பார்க்கலாம். வாஞ்சா கல்பதருப்பஷ்ய கிருபா சிந்துபய வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் ரியலைசேஷன் ஷேரிங்ஸ் இருந்துன்னு அவசியம் சொல்லணும். உங்களோட